ஆவரேஜா ஒரு 6 மணி நேரம் நீங்க ரன் பண்ணீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் ரன் பண்ணீங்கன்னா நீங்க ஒரு கன்சிடரபிள் ப்ராஃபிட் ஈஸியா எடுக்கலாம். 50 to 60,000 எடுக்கலாம். 60,000 வரைக்கும் எடுக்கலாம். அப்ப நீங்க அது டிபெண்டிங், அதான் சொன்ன அகைன் டிபெண்டிங் அப்ப வந்து 12 ஹவர்ஸ்னா அப்ப 1 lakh மேலே நம்ம ஏர்ன் பண்ண முடியும். ஒரு அயன் கடையில போய் பாத்தீங்கன்னாக்கா அவர் பின்னால கிட்டத்தட்ட ஒரு 50 பேக் இருக்கும். ஓகே அயன் பண்ணாத துணி. ஓகே ஓகே. காரணம் என்ன, அவரால் அதுக்கு மேல தேக்க முடியல. சொல்ல பேக்லாக் ஆயிட்டு இருக்கு. சரி சரி. ஸோ பேக்லாக் ஆகுதுனாக்கா அவ்வளவு பொட்டன்ஷியல் இருக்குது அங்க. கண்டிப்பா கண்டிப்பா. வாட்டர் போயிட்டு இருக்கு. அது வந்து வாட்டர் இறங்கிட்டு ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒன்று ப்ரோக்ராம் நம்ம அந்த சிஸ்டம் முடிஞ்சோம்னா நம்ம டிரைவிங் தான், அதான் மேனுவல் தான் எல்லாமே. ஓகே ஓகே. டைமிங் செட்டிங், டைமிங் வந்து ஆட்டோமேட்டிக்கா அதை டைமிங் 10 மினிட்ஸ்னா 10 மினிட்ஸ் 20 மினிட்ஸ்னா டைமிங் நம்ம வச்சுக்கிறது தான். ஓகே ஓகே. இது ஏன் நம்ம அப்படி லெவலில் கரெக்டாக இருக்கணும்னா நம்ம மிஷின் ஸ்டேக்காம இருக்கு. ஓகே. நம்ம ஒரு சைடு வெயிட் ஆகும், ஒரு சைடு வெயிட் இல்லாமல் இருக்கும். வெயிட் ஈக்குவலா ப்ராப்ளம் வரும். அதான் தெரியும். சரி சரி சரி. ஓகே ரைட். இப்போ துணியை எடுத்து பார்க்கலாம். நல்லா ட்ரைன் ஆயிடுச்சு. ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுல? ஆமாம் சார். இதுவே ரொம்ப ட்ரை ஆன மாதிரி இருக்கு. ஆமாம், காஞ்ச மாதிரி இருக்கும். அதான் 80% உங்களுக்கு வந்து காஞ்ச மாதிரி இருக்கும். அந்த கார்மெண்ட்ஸ் கம்பெனி வந்து எத்தனை வருஷமா சார் நம்ம அந்த வாஷிங் மிஷின் ஃபீல்ட்ல இருக்கும்? வாஷிங் மிஷின்ல வந்து நம்ம 12 வருஷமா இருக்கும். 12 வருஷமா இருக்கும். ஓகே ஓகே. இது வந்து நம்மளோட ஃபேக்டரி வந்து அம்பத்தூர்ல இருக்குது. சரி. ஒரு ஃபேக்டரி வந்து டெல்லியில இருக்குது. ஓகே ஓகே. டெல்லியில வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னாக்கா நம்மளோட மெயின் ரா மெட்டீரியல் அவைலபிலிட்டி டெல்லியில நிறையா இருக்கும். சரி. சென்னையோட. ஓகே. அதனால தான் அங்கே வந்து அங்கே லேபரும் நம்மளுக்கு ஒர்க்மேன்ஷிப்பும் நல்லா கிடைக்கும். சரி. சென்னையோட. அண்ட் சென்னையில் என்னன்னாக்கா நம்ம ஒரு செக்மெண்ட் சதன் தான் பார்க்க முடியும். அங்கேனாக்கா எங்கே வேணாலும் நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும். அதுக்காக அங்கே ஒன்று இங்கே ஒன்று. இது 12 வருஷங்கிறது நம்ம இந்தியா ஃபுல்லா பண்றோம் சார்? எல்லா இல்லை, இப்போ நம்ம வரைக்கும் இங்கேருந்து ஒரிசா வரைக்கும் பண்றாங்க. ஒரிசா வரைக்கும். இந்த பக்கம் கர்நாடகா வரைக்கும் பண்றோம். ஓகே ஓகே ஓகே. ஸோ சதர்ன் 4 ஸ்டேட்ஸ் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, ஒரிசா. ஓகே ஓகே. இப்போ நம்ம இந்த வாஷிங் மிஷினுடைய இதை பற்றி சொல்லுங்க. என்ன ப்ராசஸ் ஆக்சுவலாக அந்த வாஷிங் மிஷின்ல வந்து என்ன மாதிரி பாக்குறாங்க வியூவர்ஸ், அவங்க வாங்கணும்னு நினைக்கிறாங்க? ஓகே. இது பேசிக்கலி இது வந்தாக்கா இது வந்து கமர்ஷியல் வாஷிங் மிஷின். ஏன்னா மக்கள் வந்து ஜெனரலா வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. வீட்டில் வாஷிங் மிஷினோட கம்பேர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சரி. வீட்டில் வாஷிங் மிஷினுக்கும் கமர்ஷியல் வாஷிங் மிஷினுக்கும் ஏகப்பட்ட டிஃபரன்ஸ் இருக்கு. சரி. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வீட்டில் இருக்க வாஷிங் மிஷின் வந்து நம்ம ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் சார். ஆமாம் ஆமாம். அந்த ஒரு சைக்கிள் பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் 1.5 மணி நேரம். சரி. ரொம்ப லெங்க்தியா இருந்த லோடு ஜாஸ்தி இருந்தா. சரி சரி. ஸோ ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் வச்சுக்கிட்டா கூட வருஷத்துக்கு 365 தான். ஓகே ஓகே. இந்த மிஷின் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் இருக்கும். ஓகே ஓகே. 12 மணி நேரம் கூட. சரி. அதான் இதுக்கும் அதுக்கும் டிஃபரன்ஸ். ஸோ இதுல நீங்க எவ்வளவு லோடு போட்டாலும் உங்களுக்கு ஒன்றும் இஷ்யூ இருக்காது. ஓகே. அதோட லைஃப் வராது, இது லைஃப் வரும். ஓகே புரியுது சார். இப்போ இந்த கமர்ஷியல் வாஷிங் மிஷின் வந்து யார் வாங்குறாங்க? வெரி குட். கமர்ஷியல் மிஷின் வாஷிங் மிஷின் வந்து ஃபர்ஸ்ட் மெயின் அவங்க ஸ்வயம் யூஸ் பண்றது வந்து ஹாஸ்பிட்டல்ஸ், ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி. ஓகே. ஃபார் எக்ஸாம்பிள் கார் மேனுஃபேக்சர்ஸ் இருக்காங்க. சரி. பெயிண்ட் இண்டஸ்ட்ரி இருக்காங்க. சரி. அவங்களுக்கு வந்து ஸ்டாஃப் கிட்டத்தட்ட ஆவரேஜா ஒரு யூனிட்ல வந்து பாத்தீங்கன்னா 300 400 பேர் இருப்பாங்க. சரி. ஸோ அவங்க ஸ்டாஃப் யூனிஃபார்ம் வந்து கிளீன் பண்ணது முன்னாடி வெளில கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அது வந்து ஐ திங்க் எக்கனாமிக்ஸ் ஒர்க் ஆக மாட்டேங்குது, டைம்லி வராது, அண்ட் குவாலிட்டி இஷ்யூஸும் இருக்கும். ஸோ அதனால வந்து மோஸ்ட் ஆஃப் த மேனுஃபேக்சர்ஸ் அவங்களே போட ஆரம்பிச்சிருக்காங்க. அது இதுதான் மெயின் செக்மெண்ட். ஹாஸ்பிட்டல் செக்மெண்ட் ஏன்னாக்கா ஹாஸ்பிட்டல் செக்மெண்ட் வந்து கிளீன்லினஸ் அண்ட் ஹைஜீன் ரெண்டும் முக்கியம், ப்ளஸ் டைம் ஃபேக்டர். ஓகே ஓகே புரியுது. ஸோ அதனால இதை தவிர நெக்ஸ்ட் செக்மெண்ட் வந்து ஸ்டார் ஹோட்டல்ஸ் அண்ட் நான் ஸ்டார் கேட்டகரி இருந்தால் கூட பெரிய ஹோட்டல்ஸ் இருக்கு. அவங்களுக்கு வந்து என்ன ஃபேக்டர்னாக்கா குவாலிட்டி ஆஃப் வாஷ், டைமிங் ஃபேக்டர் அண்ட் எக்கனாமிக்ஸ் மூணுமே ஒர்க் ஆகும். இந்த பெரிய ஹோட்டல் போகும்போது எக்கனாமிக்ஸ் வந்து காஸ்ட் வைஸ் பார்க்க மாட்டாங்க, டைம்லி சர்வீஸ் அண்ட் குவாலிட்டி தான் இஷ்யூ வரும். ஓகே ஓகே புரியுது. இது தவிர வந்து கமர்ஷியலாக வந்து இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் நீங்கள் பிஸ்னஸ், தேர் இஸ் அ கமர்ஷியல் லாண்ட்ரி மேட்ஸ். ஓகே. இது லாண்ட்ரி மேட்ஸ் எப்படின்னாக்கா வெளில நான் வந்து பேண்ட் ஷர்ட்டு வீட்டு துணியெல்லாம் கொடுக்குறேன். சரி. டெய்லி யூஸ் அந்த செக்மெண்ட் ஒன்று. சரி. ஓகே. இது ஸோ அந்த டைப் இது டைப். இது தவிர இப்போ இன்னொரு செக்மெண்ட் இருக்குது, முக்கால்வாசி பேருக்கு தெரியாது. என்னன்னாக்கா சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் என்ன பண்றாங்கன்னாக்கா ஐடி இண்டஸ்ட்ரி இருக்கு. ஐடி இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கேட்டகரி ஆஃப் ஸ்டாஃபும் இருக்குவாங்க, பட் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் இருக்க மாட்டாங்க. எப்படின்னாக்கா டீ கொடுக்கறது, கிளீன் பண்றதுக்கு அதெல்லாம் வந்து அவுட் சோர்ஸ் பண்ணுவாங்க. சரி. ஸோ அந்த கம்பெனி வந்து ஒரு பெரிய செக்மெண்ட் இப்போ. ஓகே. அவங்களோட ஸ்டாஃப் கிட்ட பார்த்தீங்கன்னா 1000 பேர் இருக்குவாங்க. ஓகே. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 கம்பெனிஸ்க்கு அவங்க ஸ்டாஃப் ப்ரொவைட் பண்ணுவாங்க. வேரியஸ் கேட்டகரிஸ், ஸ்வீப்பர்ஸ்லேருந்து, கிளீனர்ஸ்லேருந்து, ஆஃபீஸ் பாய்ஸ்லேருந்து எல்லாமே. அவங்களோட யூனிஃபார்ம்ஸ் அந்த அந்த பர்டிகுலர் ஆஃபீஸோட டேபிள் வேர் இது இருக்கலாம்,
இல்லைன்னா அவங்களோட ஸ்டாஃப் யூனிஃபார்ம் வைக்கலாம். அந்த செக்மெண்ட்டுக்கும் தனியாக. ஓகே, அதுவும் ஒரு பெரிய செக்மெண்ட். ஒரு 5 டைப்ல நம்ம இந்த மிஷின் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் கேட்குறது சார், இப்போ கமர்ஷியலாக ஒருத்தர் வாங்குறாங்க பிஸ்னஸ்க்காக இந்த வாஷிங் மிஷின்னா, அவங்க ஃபர்ஸ்ட் எப்படி சார் என்ன ஃபோக்கஸ் பண்ணணும், இதனுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி இருக்கும், அதை பற்றி எனக்கு டீட்டெயில் சார். ரொம்ப சிம்பிள் சார். இப்போ முன்னாடி என்ன இருந்ததுனாக்கா, நம்ம வீட்டில் எல்லாருமே துணி துவச்சிட்டு இருந்தோம். சரி. ஏன்னாக்கா வண்ணா வீட்டில் துணி எடுத்துகிட்டு போயிட்டு அது ஒரு காலம். சரி. இப்போ வண்ணா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறது அது ஆல்மோஸ்ட் 0 ஆயிடுச்சு டவுன்லலாம். சரி. எங்கேயாவது உள்ள வில்லேஜஸ். ஸோ இப்போ என்னன்னாக்கா எல்லாரும் வாஷிங் மிஷின் வாங்க ஆரம்பிச்சாங்க. வாஷிங் மிஷின் வீட்டில் இருந்தால் கூட 2 பேர் இப்போ ஆவரேஜ் சென்னையில் பார்த்தீங்கன்னாக்கா எந்த மெட்ரோ போனீங்களா மேஜர் சிட்டிஸ்க்கு, சரி, ஒரு ஃபேமிலியில் 2 பேருமே வேலை செய்கிறாங்க. அப்போ தான் ரன் பண்ண முடியும். ஆமாம். ஸோ என்ன டைம் ஃபேக்டர் ஒர்க் ஆகுது. சரி. மிஷின் போட்டு துவச்சிட்டு இருந்தாங்க முன்னாடி, அந்த டைமும் இல்லாமல் போயிடுது. சரி. ஒருவேளை டைம் துவச்சிட்டா கூட அயனிங் ப்ராப்ளம் ஆகுது. ஸோ என்ன பண்ணுறாங்க, அதுக்கு பதில் பீப்புள் ஹவ் ஸ்டார்டட் கிவிங் ஃபார் லாண்ட்ரி மேக்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சு. ஓகே. ஸோ அந்த செக்மெண்ட்ல நீங்கள் இந்த பிஸ்னஸ் செக்மெண்ட் வர்றது அங்கே தான் வருவாங்க. சூப்பர். ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு போரூர் ஏரியா எடுத்துக்கலாம். சரி. போரூர் ஏரியாவில் நீங்கள் ஒரு 2 கிலோமீட்டர் ஸ்கொயர் கிலோமீட்டர் எடுத்தீங்கன்னாக்கா அங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் கிட்டத்தட்ட ஒரு 2000 அப்பார்ட்மெண்ட்ஸ். ஸோ 2000 பேரும் கொடுக்க வேண்டியதில்லை. 200 பேர் நம்ம எடுத்துக்கலாம். 200 பேர்ல 50 பேர் நம்ம கொடுத்தாலே யூ கேன் ஸ்டார்ட் யுவர் ஓன் பிஸ்னஸ். கண்டிப்பாக. ஓகே. ஒரு வீட்டில் 2. சரி. 2னாக்க எவ்வளோ ஆச்சு சார்? ஆமாம், அதுவே உங்களுக்கு 100 பேர் ஒரு நாளைக்கு, ரொம்ப லோயஸ்ட். ஆமாம், இது நல்ல ஒரு பிஸ்னஸ் ஆக்சுவலி. இது ஆக்சுவலாக மக்கள் யோசிச்சுட்டு இருந்தாங்க, இது என்ன இது அந்த வேலை இந்த செக்மெண்ட். இப்போ அந்த செக்மெண்ட்ல ஒன்றுமே கிடையாதுங்க. யார் வேணாலும் ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணலாம், யார் வேணாலும் என்ன பிஸ்னஸ் வேணாலும் பண்ணலாம். ஏன்னா நம்ம போய் பண்ண போறது இல்லை, நம்ம முதலீடு போட்டு கோஆர்டினேட் பண்ண போறோம், ஆளுங்களை வச்சு சில இது பண்ண போறோம். புரியுது. சூப்பர் சார். இப்போ அவங்க ஒருத்தர் வாங்கணும்னு நினைக்கிறாங்க, இப்போ இந்த பிசினஸ் பண்றீங்க, அவங்களுக்கு என்ன சார் ஃபர்ஸ்ட் நீட் என்ன? அவங்க என்ன லொகேஷன் பார்க்கணுமா, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பார்க்கணுமா? இல்லை, லொகேஷன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னன்னாக்கா, நம்ம மிஷின் அந்த இடத்துல நம்ம எந்த இடத்துல போடுறோமோ அந்த இடத்துல மிஷின் வைக்கணும் அவசியமே கிடையாது. சரி. சரி. நம்ம மிஷின் ஒரு 5 to 6 கிலோமீட்டர் ரேடியஸ்ல வைக்கலாம். இவ்வளவு இடம் இருக்கணுமா? ஆமா, இதுக்கு உங்களுக்கு 1000 சதுர இருந்தா பியூட்டிஃபுல்லா பண்ணலாம். 1000 இருந்தாலே போதும். ஆக்சுவலா ஸ்டார்டிங் 600 ஆக்சுவலா வேணும். இந்த 1000 என்ன சொல்றேன்னாக்கா 400 சதுரடி நம்மளுக்கு என்னன்னாக்கா இன்கேஸ் மழை பெய்யும்போது துணி காய யூஸ் பண்ற மாதிரி இருக்கு, அது 1000 சொல்றேன். ஆக்சுவலா இதுக்கு ரிக்வயர்மெண்ட் பாத்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட் இஸ் மோர் தென் சஃபிஷியன்ட். ஓகே. அதுக்கப்புறம் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி? இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்டிங் இன்வெஸ்ட்மெண்ட் மிஷினரிக்கு மாத்திரமே அவங்க ஒரு 6 lakhs பண்ற மாதிரி. 6 lakhs பண்ற மாதிரி. ஓகே. நம்ம 6 lakhsனா நம்ம ஒன்று ஆரம்பிச்சிடலாம். 6 lakhs. அதெல்லாம் வேற ஏதாவது இன்வெஸ்ட் பண்றது, அதெல்லாம் வேற செலவுகள்லாம் இல்ல. எப்படின்னாக்கா இப்போ சப்போஸ் இடம் அவங்க லீஸ்க்கு வாடகைக்கு எடுத்தா கூட அது அட்வான்ஸ் வரும். பிளஸ் இதுல என்னன்னாக்கா 3 phase கரண்ட் வரும். ஓகே. 3 phase. ஸோ அந்த பர்டிகுலர் லொகேஷன்ல 3 phase கரண்ட் இருக்கான்னு செக் பண்ணணும். இல்லைனாக்கா அது கன்வெர்ட் பண்ணும், அதோட செலவு. அதுக்கப்புறம் ஈஸியான ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஒண்ணுமே கிடையாது. டெக்னிக்கலா எல்லாம் பண்ணும் ஒண்ணுமே கிடையாது. சரி, நம்ம ஆர்டர் கொடுத்தோம்னாக்க நம்ம டெக்னீஷியன் போவாங்க, போயிட்டு லொகேஷன் மார்க் பண்ணி கொடுப்பாங்க, எங்க பைப் போடணும், ட்ரெயின் பைப் எவ்வளவு அளவு போடணும், எந்த ஸ்ட்ரீட் ஸ்டாண்ட் வைக்கணும் என்னன்ட்டு. அதே மாதிரி பவர் என்ன வரணும், எங்க இருந்து பவர் சோர்ஸ் வரணும், டைரக்ஷன், அதுக்கப்புறம் பண்ணி மார்க் பண்ணி கொடுத்துருவோம். அவங்க வேலை என்னன்னாக்கா அவங்களோட டெக்னீஷியன் எலக்ட்ரிஷியன் வந்து வேலை செய்யும்போது எங்க ஆளு வந்து போனாங்க, உங்களுக்கு வந்து எப்படி பண்ணா கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க லொகேஷன். அவ்வளவுதான். ஓகே. இப்போ 6 lakhs போட்டு அவங்க இன்வெஸ்ட் பண்றாங்கன்னா மந்த்லி அவங்க எவ்வளவு ப்ராஃபிட் எடுக்குது? இப்போ எப்படி இருக்குன்னாக்கா, நான் ஹோட்டல் ஓபன் பண்ணியிருக்கேன். ஹோட்டல்ல வந்து நான் டிஃபன் மாத்திரம் போடுறேன். டிஃபன் போடுறது எவ்வளவு மணி நேரம் போடுறோம்னு அது நீங்க தான் டிசைட் பண்ண, நான் சொல்ல முடியாது. ஒரு அப்ராக்சிமேட்டா ஏதாவது இவ்வளவு நேரம் வேலை பார்த்தீங்கன்னா இவ்வளவு எப்படின்னாக்கா ஒரு ஆவரேஜா ஒரு 6 மணி நேரம் நீங்க ரன் பண்ணீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் ரன் பண்ணீங்கன்னா நீங்க ஒரு கன்சிடரபிள் ப்ராஃபிட் ஈஸியா எடுக்கலாம். 50,000 to 60,000 எடுக்கலாம். 60,000 வரைக்கும் எடுக்கலாம். அப்ப நீங்க அது டிபெண்டிங், அதான் சார் அகைன் டிபெண்டிங் அப்பான் 12 ஹவர்ஸ்னா அப்ப 1 lakh மேலே நம்ம ஏர்ன் பண்ண முடியும். ஓகே. அந்த அளவுக்கு இந்த ஃபீல்ட் நல்லா பூமிங் ஆயிருக்காது, நல்லா வந்து. ஓகே. ஏன்னா நீ யோசிச்சு பாருங்களேன், இப்போ உங்க ஏரியா நீங்க எந்த லொக்காலிட்டி இருக்கீங்க? நான் மதுரை சார். மதுரையில் இருக்கீங்க. இப்போ மதுரை பத்தி எனக்கு தெரியாது, ஏன்னா மதுரை நான் ஃபிசிக்கலாக ட்ராவல் பண்ண கிடையாது. சென்னையில நீங்க எந்த லொக்காலிட்டியில போய் ஒரு அயன் ஷாப்ல போய் பாத்தீங்கன்னா, நம்ம மேடவாக்கம்னு வச்சுக்கலாம், மேடவாக்கம் நீங்க ஒண்ணும் இல்லை, ஒரு அயன் கடையில போய் பாத்தீங்கன்னாக்கா அவர் பின்னால கிட்டத்தட்ட ஒரு 50 பேக் இருக்கும். ஓகே. அயன் பண்ணா துணி. ஓகே. காரணம் என்ன, அவரால் அதுக்கு மேல தேக்க முடியல, சொல்ல பேக்லாக் ஆயிட்டு இருக்கு. சரி. ஸோ பேக்லாக் ஆகுதுனாக்க அவ்வளவு பொட்டன்ஷியல் இருக்குதாங்க. கண்டிப்பா. அதை அவருக்கு யூட்டிலைஸ் பண்ண முடியல. ஆமா, புரியுது. ஏன்னா அவர் ஒத்தரா இருக்கலாம். சரி. அவர் யூஸ் பண்ற அயனிங் மிஷின்
வந்து நார்மல் கோல்டு சிஸ்டமா இருக்கலாம். சரி, நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு. அது நம்ம வேற செக்மெண்ட்ல நம்ம டிஸ்கஸ். கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ அந்த மாதிரி என்னன்னாக்கா இது வந்து நம்ம என்ன பொட்டன்ஷியல் யூஸ் பண்றோங்கிறது தான் இருக்கு. சரி சார் மிஷின் வந்து எப்படின்னாக்கா மிஷின் உங்களுக்கு 12 மணி நேரம் ஒர்க் பண்ணது. சரி சரி, அதுல ஒன்றும் டவுட்டே கிடையாது. நீங்க 20 மணி நேரம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். புரியுது. அதுல ஒன்றும் இஷ்யூவே கிடையாது. நீங்க அவுட்புட் நீங்க இன்புட் என்ன கொடுக்க போறீங்க அதை பொறுத்து தான் இருக்கு உங்க ப்ராஃபிட். ஸோ உங்க ப்ராஃபிட் உங்க கையில. சூப்பர் சார். இப்போ நம்ம அவங்க இன்வெஸ்ட் பண்றாங்க, அந்த ப்ராஃபிட் எடுக்கிறாங்க. இப்போ வேலைக்கு எப்படி சார்? இப்போ அவங்க ஏதாவது தெரிஞ்சிருக்கணுமா, அதை பத்தி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுமா சார்? இப்படின்னாக்கி இந்த செக்மெண்ட் வந்து ஒன்றும் எக்ஸ்பீரியன்ஸ் அவசியம் இல்லை சார். சரி, அப்படின்னாக்கா நாங்கள் வெறும் மிஷின் ப்ரொவைட் பண்ணி விற்கிறது இல்லை. அது வந்து ஒரு எந்த கடைக்காரரும் பண்ணலாம். சரி, நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்றோம். ஸோ நம்ம என்னன்னாக்கா இப்போ நம்ம கிட்ட நீங்க வந்தீங்கன்னாக்கா இல்லை ஒருத்தர் வரார் எக்ஸ் வந்து எங்களுக்கு வந்து சார் இந்த மாதிரி மிஷின் போடணும், சரி என்ன பண்ண சொல்லி நாங்கள் டீட்டெயில்ஸ்லாம் கேட்குவோம். கொஸ்டின்ஸ் பராமீட்டர் அதில் ஓகே சார் இல்லை நீங்கள் இந்த சைஸ் மிஷின் போடலாம், ஏன்னா உங்களோட இவ்வளோ துணி வர்றதுக்கு இருக்கு, அதுக்கு இந்த மிஷின் போடலாம் மேட்ச் சொல்லுவோம். சரி, அது ஒரு பக்கம் ஃபர்ஸ்ட். நெக்ஸ்ட் வந்து ஒன்ஸ் அவர் வந்து அங்கே ஆர்டர் கொடுத்த அப்புறம் அவருக்கு வந்து கைடன்ஸ் கொடுக்கும், எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும், இது டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட் கிரவுண்டிங் எல்லாம் சொல்றோம். சரி, ஓகே. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் ஒன் மிஷின் லேண்ட் ஆனோடனே அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. எப்படின்னாக்கா இந்த இண்டஸ்ட்ரியில் கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் 40 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க. ஓகே ஓகே. அவங்கள வந்து லிக்கப் பண்ணிட்டு அவங்க வந்து ஆன் ஃபர்ஸ்ட் ஹேண்ட் ட்ரைனிங் சரி கொடுப்பாங்க. 1 week to 10 days or 1 month டிபெண்டிங் அப்பான் அந்த கஸ்டமர் என்ன கேட்குறாரோ. ஓகே ஓகே. இப்போ அவருக்கு கொஞ்சம் ஒரு ஒன்றுமே தெரியாதுனால நான் வந்து கொஞ்சம் யாராவது எக்ஸ்பர்ட் இருந்தால் என்னோட நல்லா இருக்கும். அதுக்கு அவங்க சார்ஜ் பண்றாங்க. அந்த நம்ம பண்ணி கொடுக்கணும். எஸ், அது பண்ணி கொடுக்கும். ஓகே ஓகே. அதுல வந்து என்னன்னாக்கா அவங்க எந்த கெமிக்கல் யூஸ் பண்ணணும், எவ்வளோ போடணும், எந்த துணிக்கு எவ்வளோ போடணும், ஸோ எல்லாமே ஃபுல்லாக சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ அது வந்து என்ன ஆகுனாக்கா யூ பிகம் எக்ஸ்பர்ட் இன் 1 month மேக்ஸ் டு மேக்ஸ். சூப்பர் சார். இப்போ நம்ம மிஷின் வாங்குறோம்னா என்ன சார் மெயின்டெனன்ஸ் எப்படி சார்? அவங்களுக்கு எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க சார்? இந்த மிஷினில் ஸ்பெஷாலிட்டி அதுதான் கார்மேக்ஸில். எப்படின்னாக்க ஒரு மிஷினோட மெயின் காம்பனண்ட் வந்து ஹார்ட்ங்கிறது மோட்டர் தான். சரி, மோட்டர் வந்து நம்ம இருக்கிறதுலே வேர்ல்டு இந்தியாஸ் டாப் பெஸ்ட் மோட்டர் யூஸ் பண்ணுறோம். ஓகே ஓகே. கிராம்டன் கிரீஸ், ஹேவல்ஸ், பாரத் பிஜ்லி. இது வந்து என்னன்னாக்க இந்த நார்மல் நீங்கள் வேற ஏதாவது மோட்டர் வாங்கினீங்கன்னாக்கா அந்த ஒரு பர்டிகுலர் ஹெச்பி இது 5 HP தான், 8500 ரூபா இருக்கும். சரி, பட் இந்த இந்த 3 பிராண்ட் கம்பெனியோட பிராண்டோட ரேட் வந்து 16,000+. ஓகே ஓகே. ஸோ இதுலேயே உங்களுக்கு தெரியும் குவாலிட்டி எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு. அதே மாதிரி பேரிங்ஸ் யூஸ் பண்ணுறது வந்து வி யூஸ் தி பெஸ்ட் SKF அண்ட் டிம்கென். சரி, கண்ட்ரோல்ஸ் வந்து மிட்சுபிஷி அண்ட் LNT. சரி, ஸ்டீல் 304 நான் ரஸ்டபிள். சரி சரி, ஓகே. இதுல வந்து வேற காம்பனன்ட் வந்து ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே இது இஷ்யூ வந்து நம்ம காம்பனன்ட் வாரண்டி கொடுக்குறோம். ஓகே ஓகே. ஸோ இன்கேஸ் எண்டிங் இப்போ வரைக்கும் ஒன்றும் ஆனது கிடையாது. சரி, ஏன்னா இதுல வந்து எல்லாம் இன்பில்ட் ப்ரொடக்ஷன்லாம் இருக்கு. சரி, இது தவிர நம்ம வயரிங் பண்ணும்போது நம்ம என்னென்ன கொடுக்கணுமோ அதுவும் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, அதுல வந்து ஒன்றும் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அன்டில் அன்லெஸ் மேனுவல் நம்ம ஏதாவது அன்நோயிங்லி ப்ராப்ளம் வந்தா இல்லைன்னா எக்ஸ்ட்ரீம் பவர் ஃபிளக்சுவேஷன் வந்தாலும் சரி இஷ்யூ. ஓகே, சூப்பர் சார். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சென்னை பேஸ்ட் பண்றோம், டெல்லி பண்றோம், இப்போ எல்லா ஊருக்கும் பண்றோம் இல்லையா? இப்போ நம்ம மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி நம்ம போய் இது பண்ணி கொடுக்கலாம் இல்லையா? சார் எப்படின்னாக்கா நம்ம வந்து வெறும் தமிழ்நாடு கவர் பண்ணல சார். சரி, நம்ம இந்த பக்கம் ஈஸ்ட் கோஸ்ட்ல வந்து ஒரிசால இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரிசா ஜெய்ப்பூர்ல வந்து நார்த் இந்தியால இருந்து நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி என்டையர் எல்லா சதர்ன் ஸ்டேட்ஸும் கவர் பண்ணுறோம். சரி சரி. ஸோ அதனால அது ஒன்றும் இஷ்யூவே கிடையாது. நம்மகிட்ட டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க. சரி, ஸோ சர்வீஸ் ப்ராப்ளம்னாக்கா மேக்ஸிமம் ஒரு நாள் இன்னைக்கு நீங்கள் கன்ஃபார்ம் கால் பண்ணி சொன்னீங்கன்னாக்கா 99% ஃபோனில் பேசி என்ன இஷ்யூங்கிறது ரெக்டிஃபை பண்ணுறது வாய்ப்பு இருக்கு. சரி, சில காம்பனன்ட் போயிருக்குன்னு தெரிஞ்சாக்க இந்த நெக்ஸ்ட் டே எங்கேயும் ஸ்டார்ட் பண்ணிட்டு போய் ரீச் பண்ணிட்டு சர்வீஸ் பண்ணுறோம். சூப்பர் சார். இப்போ நம்ம இந்த மிஷின் அவங்க ஆர்டர் பண்ணுறாங்கன்னா இப்போ இந்த மிஷின் அவங்க ஆர்டர் பண்ணுறாங்கன்னா எவ்வளோ நாள் சார் அது ஆகும்? ப்ளஸ் வெரி குட். இப்போ எப்படின்னாக்க சார் இப்போ இந்த மிஷின்லாம் வந்து நார்மல் அதர் மிஷினரி மாதிரி ரெடியே இருக்காதுங்க. சரி, இது எல்லாமே மேட் டு ஆர்டர். ஓகே ஓகே. ஸோ நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா இட் வில் டேக் 30 + 5 35 days மினிமம். 35 days ஆகும். ஏன்னா 5 நாள் வந்து டிரான்சிட் டைம் இருக்கு. சரி, 5 நாளுங்கிறது 6 நாள் கூட ஆகலாம், 1 வாரம் கூட ஆகும். சரி சரி, மேக்ஸிமம் அது. ஸோ நான் 30-35 days நம்ம பண்ணலாம். சரி, 35 days நம்ம முடிச்சுட்டு நம்ம அவங்க இடத்துக்கு நம்ம போட்டு இன்ஸ்டாலேஷன் பண்ணிடலாம். ஓகே. ஸோ இதில் என்னென்ன ப்ராசஸ் அப்படி சொல்லுங்க. இப்போ நம்ம வாஷிங் மிஷின் காட்டலாம், 3 மிஷின் நான் பார்த்தேன், என்னென்னங்கிறத கொஞ்சம் நீங்கள் சார். வாஷிங் மிஷினில் பார்த்தீங்கன்னாக்கா சரி, இது வந்து நம்ம துணியை துவைக்கிறது, ரின்ஸ் பண்ணி துவைக்கிறது. ஓகே ஓகே. ஃபர்ஸ்ட் நம்ம துணியெல்லாம் போட்டுறோம். சரி, வாட்டர் இல்லை. இது வந்து செமி ஆட்டோமேட்டிக். ஓகே ஓகே. செமி ஆட்டோமேட்டிக். ஃபுல் ஆட்டோமேட்டிக் இருக்கு. எஸ், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வரும். சரி சரி. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வந்து சர்டன் செக்மெண்ட் தான் யூஸ் ஆகும். எப்படின்னா ஹாஸ்பிட்டல் செக்மெண்ட் யூஸ் ஆகும். சரி, ஒரு கம்பெனி சொன்ன இல்லையா, அந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனி, அவங்களுக்கு வந்து ஒரு டைப் ஆஃப் ட்ரெஸ் தான். ஓகே ஓகே. அவங்களோட ஸ்டாஃப் பெயிண்ட் ஷாப்னா பெயிண்ட் ஷாப் தான் வரும். அதில் போட்டு விட்டுட்டாக்க அது பாட்டுக்கு சைக்கிள் கம்ப்ளீட் பண்ணி விட்டுருவோம். கமர்ஷியலுங்கிறது நம்ம செமி ஆட்டோமேட்டிக் தான் பெரும்பாலும் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா இதுல என்ன அட்வான்டேஜ்னாக்கா ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் குறையும். சரி சரி. ரெண்டாவது தி ரெகுலர் வாட்டர் சப்ளை அண்ட் பவர் கன்சம்ஷன் குறையும். ஓகே ஓகே.
இப்போ ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் என்னன்னாக்கா நீங்கள் லோடு என்ன போட்டாலுமே 50% லோடு போட்டாலுமே அந்த ஃபுல் சைக்கிள் கம்ப்ளீட் பண்ணும். ஓகே ஓகே. ஸோ அதனால அதுக்கு தகுந்தாப்புல தண்ணியும் இருக்கும், பவரும் கன்சியூம் பண்ணும். புரியுது. ஓகே. ஸோ அதனால காஸ்ட் வந்து எஃபெக்டிவாக இருக்காது. ஓகே ஓகே. ஸோ அதனால நம்ம ஜென்ரலாக சேல்ஸ் பண்ணுறது கமர்ஷியல் யூஸ் சேல்ஸ் பண்ணி செமி ஆட்டோமேட்டிக். சரி, சூப்பர் சார். இது வந்து வாஷிங் தான். இதில் வந்து நம்ம துணியை போட்டுட்டு வாட்டர் ஆன் பண்ணிட்டு இதில் கெமிக்கல் போட்டுட்டோம்னாக்கா டைமிங் செட் பண்ணுவோம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம் சார் ஆக்சுவலாக ஒரு 45 மினிட்ஸ் ஒரு சைக்கிள் சார். நார்மலாக 45 மினிட்ஸ். அது எவ்வளோ சார், எவ்வளோ கேஜி எவ்வளோ போட முடியும்? இது எப்படின்னாக்கா 30 கிலோ மிஷின். இது 30 கிலோ. 30 கிலோனாக்கா ட்ரை கிளாத் நான் சொல்றது. கிளாத் கிடையாது. வெளில ஒரு ஆவரேஜா ஒரு பேண்ட் ஷர்ட் எடுத்தோம்னாக்கா நார்மல் பேண்ட் ஷர்ட் ஒரு 800 கிராம்ஸ் வரும். சரி சரி. அதே ஜீன் பேண்ட் ஒரு ஷர்ட் எடுத்தோம்னாக்கா 1 kg. இப்போ 30 கேஜிக்கு நம்ம அதிகமாக மிஷின் பண்ணிக்கலாமா இல்லை 30 தான்? ஸ்டார்டிங் 15 கிலோல இருந்து 15 கிலோ 200 கிலோ வரைக்கும் 200 கிலோ. ஓகே ஓகே. ஸோ அவங்கவுங்க இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்படி இல்லை இடத்துக்கு இல்லை, டிமாண்டுக்கு அவங்க ரிக்வயர்மெண்ட் அவங்க ரிக்வயர்மெண்ட் பொறுத்து நம்ம கொடுப்போம். இப்போ அது மாதிரி எல்லா கிளாத்தும் நம்ம போடலாமா சார்? இல்லை எல்லா கிளாத்தும் போடலாம் சார். பட்டு சேலைகளும் போடலாமா? இல்லை என்னன்னாக்கா பட்டு சேலை போடும்போது வெறும் பட்டு சேலை தான் போடணும். ஓகே ஓகே. ஒயிட் போடும்போது வெறும் ஒயிட் தான் போடணும். ஏன்னா நீங்க ரெண்டும் மிக்ஸ் மேட்ச் பண்ணீங்கன்னாக்கா ஒரு துணியோட வாஷிங் இப்போ ஒன்றும் இல்லை, நீங்க காட்டன் போடுறீங்க, காட்டனோட வாஷிங் தர ஒரு மாதிரி இருக்கும். சிந்தட்டிக் போடும்போது அதோட வாஷிங் டைமிங் அண்ட் வாட்டிங் கெமிக்கல் வேற மாதிரி இருக்கும். ஸோ அதனால அது ஒரு டைப் ஆஃப் துணி போட்டு நீங்க அதுக்கு யூஸ் பண்ணலாம். ஒன்றும் ஸோ நீங்க கூட ஒரு டச் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரியும் ஸ்மூத் ஃபினிஷ் எப்படி இருக்கு. அந்த பாருங்க எங்கேயுமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட ரஃப்னஸ் எங்கேயுமே இருக்காது. ஓகே ஓகே. ஸோ அதனால என்ன டைப் என்ன டைப் துணி போடாலும் உங்களுக்கு வந்து டேமேஜ் ஆகும். சரி சரி, வாய்ப்பே கிடையாது. ஸோ அடுத்த மிஷின் இந்த ப்ராசஸ் முடிஞ்ச அப்புறம் வாஷ் பண்ண அப்புறம் சரி சார் இது நின்று அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்னாக்க இதை மேனுவலாக துணி எடுத்து ஃபிசிக்கலாக எடுத்து அந்த மிஷின் போகும். அது வந்து ஹைட்ரோ எக்ஸ்ட்ராக்டர்னு பேர். அந்த வாஷிங் மிஷின்ல இருந்து வாஷ் பண்ண அப்புறம் வாஷ் அண்ட் ரின்ஸ் ஆயிடும். ஆனா தண்ணியோட இருக்கும் ஃபுல்லா. அதை வந்து பிசிக்கலா இதுல ஷிஃப்ட் பண்ணணும். இது பேர் ஹைட்ரோ எக்ஸ்ட்ராக்டர். இதுல வந்து அந்த ஈர துணி ஃபுல் ஈர துணி வச்சு போட்டோம்னாக்க லெவலா அடுக்கணும். லெவலா வச்சுட்டு இருக்குன்னா இது வந்து என்னன்னாக்கா எந்த துணியா இருந்தாலும் 0.001% டேமேஜ் பண்ணாதுங்க. ஆனா துணி வந்து 75 to 80% ஈரத்தன்மையை இழுத்துரும். அப்ப அந்த ஈர துணி எடுத்து நம்ம இதுல போடுறோம். இது வந்து ஹை ஸ்பீட் வந்து சுத்தும். இது ஒரு ரன்னிங் டைம் வந்து பாத்தீங்கன்னா 15 to 20 மினிட்ஸ் தான். 15-20 மினிட்ஸ் தான். 15 to 20 மினிட்ஸ். ஃபுல்லா 75% நிச்சயமா ட்ரை ஆயிடும். கிளைமேட்டை பொறுத்து 75% 80%. சரி ஓகே. துணியா ட்ரை ஆயிடும். சரி 15 மினிட்ஸ் ரன்னிங் டைம். 15 to 20 மினிட்ஸ் தான். இதுல வந்து 75 to 80% வந்து மாய்ஸ்சர் ட்ரைன் ஆயிடும். சரி ஓகே. இது 75 to 80% கிளைமேட்டை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி மாறும். 75% நிச்சயமா போகும், 80% கூட மாறும். இதுல இருந்து எடுத்து நம்ம இதுல போவோம். இது வந்து டம்பிள் ட்ரையர். இது எப்படின்னாக்கா நம்ம வெயில காய வைக்கிற துணி இருக்கு இல்லையா, சரி அது இதுல போட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து இது ஒரு 1/2 hour 40 மினிட்ஸ்ல ஃபுல் ட்ரையா எடுத்து நம்ம போட்டுக்கலாம். அதே மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஃபுல்லா இதுலயும் பாருங்க, மிஷின்ல உள்ள கை வச்சு பாருங்க, ஸ்மூத்னஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகே. ஸோ எல்லாமே அந்த ஸ்மூத்னஸ் நல்லா ஃபினிஷ். ஆமாம், இதுதான் குவாலிட்டி. சரி சரி. இப்போ அந்த மிஷினோட மெயின் போர்ஷன் நான் சொல்லிட்டேன் மோட்டர் தான். சரி. அதுக்கப்புறம் இந்த போர்ஷன் ட்ரம் தான் உங்களுக்கு. இது எவ்வளவு தான் சொன்னீங்க சார்? எவ்வளவு? 40 நிமிஷம். 40 நிமிஷம். அது இருந்து லோடு பொறுத்து என்ன லோடு போடுறோம். ஷர்ட் பேண்ட்னாக்க ஒரு டைமிங், பெட்ஷீட்ஸ்னா ஒரு டைம், உலன் பிளாங்கெட் போட்டோம்னாக்கா அதுக்கு ஒரு டைம். அப்புறம் மாறும். அதே மாதிரி ஆக்சுவலா இது வந்து இந்த டர்க்கி டவல்லாம் இருக்கு. டர்க்கி டவல்லாம் நம்ம காயத்துக்கு சுமார் ஒரு நாள் ஆகும். ஆமா ஆமா. தோச்சு போடணும்னா இன்னைக்கு காலம்பு தோச்சு போடணும், அடுத்த நாள் காலைல தான் நமக்கு காய்க்கும். ஆமா ஆமா. இதுலயும் அதே இது 40 மினிட்ஸ்ல வந்து ஃபுல்லா காஞ்சிருங்க. ஓகே ஓகே. அதுவும் காஞ்ச அப்புறம் இதுல என்னன்னாக்கா அந்த தேங்காய் சாஃப்ட்னஸ் இருக்கு இல்லையா, அது அப்படியே ரீட்டர்ன் ஆகும் இந்த மிஷின்ல. இந்த மிஷின்ல ஹீட்டரும் இருக்கு, பில்ட்-இன் ஹீட்டர். ஸோ மழை பெய்யுது இப்போ நம்ம ஆக்சுவலா வெளில. ஆமா ஆமா. இப்போ ஈவன் வந்து நமக்கு 40 நிமிஷம் ஃபுல்லா ட்ரை பண்ணிடலாம். ஓகே ஓகே. அந்த ஹீட்டர் இப்போ வேணுமோ வேணுங்கிறப்ப ஆன் பண்ணிக்கலாம். அது தனி சுவிட்ச் இருக்கு. இது ஆனா ஈஸியா எல்லாருமே ஆபரேட் பண்ணுவாங்க. எல்லாரும் என்ன லோடு என்ன ட்ரைனிங் கொடுத்தாச்சுன்னா அவங்களே ஒண்ணுமே இல்லை. ஒண்ணுமே ரொம்ப சிம்பிள். டைம் டெம்பரேச்சர் என்ன வேணும். சரி. வெயில மழை பெய்யுது, ஸோ நம்ம டெம்பரேச்சர் கொஞ்சம் வேணும். ஓகே. ஸோ அது டெம்பரேச்சர் ஹீட் செட் பண்ணிக்கணும். வாஷிங் மிஷின் யூஸ் பண்ற மாதிரி அதே மாதிரி தான். சரி. இதுக்கு தனியா ஒரு இதுல இது என்னன்னாக்க இதுல என்ன லோடுக்கு எவ்வளவு டைமிங் அதுதான் தெரியும். அதுக்கப்புறம் என்ன கெமிக்கல் இங்க போடணுங்கிறது தெரியும். அதுக்காக தான் மெயின் ட்ரைனிங். அது புதுசா பண்றவங்களுக்கு வந்து ரொம்ப பிரமிப்பா இருக்கும். சரி. அதுக்காக நம்ம அந்த ட்ரைனிங் வந்து போதும். ஓகே. முடிஞ்சது. சரி சரி. இப்போ வந்து வாட்டர் வந்து ட்ரைன் பண்ண போறோம்.
அதுவும் கட் ஆயிடும் 10 நிமிஷம் கட் ஆகி கட் ஆஃப் ஆயிடுச்சு மிஷின் ஸ்டாப் ஆயிடும். ஓகே ஓகே. கட் ஆஃப் ஆனவுடனே மிஷின் ஸ்டாப் ஆயிடும். சரி. இப்போ வந்து வாட்டர் வந்து மெயின் வாஷ்ல ஓடிச்சு இல்லையா அந்த கெமிக்கல், அந்த கெமிக்கல் தண்ணி வந்து நம்ம ட்ரைன் பண்ண போறோம். ஓகே ஓகே. அது பின்னாடி தண்ணி போக போக நம்ம வாட்டர் லெவல் வந்து குறைஞ்சிடும். ஓகே. அப்புறம் வந்து நம்ம ஒரு ஃப்ரெஷ் வாட்டர் வந்து ஃப்ரெஷ் வாட்டர் தான் அப்படி ஊத்துறீங்களா? ஏன்னா இந்த ட்ரைன் ஆன உடனே ஒரு டைமிங் ஒரு 5 மினிட்ஸ் வைக்கிறேன். ரின்ஸ். ஓகே. வாட்டர் ட்ரைன் ஆன உடனே வால் இங்க ஒரு வால் ஒன்று இருக்கும், ட்ரைன் வால் ஒன்று. சரி. அதை வந்து ஓபன் பண்ணோம் இல்லையா, அதை மறுபடியும் க்ளோஸ் பண்ணிட்டு ஃப்ரெஷ் வாட்டர் வந்து ஓபன் பண்ணணும். இது எவ்வளோ 5 நிமிஷம் ஓடுமா? 5 மினிட்ஸ். இதே நம்ம செட் பண்ணி தான் வச்சிருப்பீங்க? இதே செட் பண்ணி அப்படியே டைமிங் தான் சார், எல்லாமே டைமிங் தான். நம்ம டைமிங் எவ்வளவு வேணாலும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், குறைச்சிக்கலாம். துணிக்கு ஏற்ற மாதிரி துணி கம்மியா இருந்ததுன்னா நம்ம டைமிங் கம்மியா வச்சு. இப்போ இந்த 5 நிமிஷம் கழிச்சு என்ன பண்ணுவீங்க? திருப்பி மறுபடியும் ட்ரைன் பண்ணுவோம். மறுபடியும் இன்னொரு வாட்டி ஒரு வாட்டர் ஃப்ரெஷ் வாட்டர் குடிச்சு ஃபைனலா வந்து சாஃப்ட்னர்னு ஒரு கெமிக்கல் யூஸ் பண்ணுவோம். அது எதுக்காகன்னா துணி வந்து ரொம்ப ஹார்டா இல்லாம சாஃப்டா இருக்கும். ஓகே ஓகே. இப்போ ரொம்ப ரஃப்பா இருக்கும் வாஷிங் ஆன பிறகு. சரி. அதை வந்து ஃபைனல் ரின்ஸ்ல வந்து நாங்க என்ன பண்ணுவோம்னா ஒரு சாஃப்ட்னர் என்ற ஒரு கெமிக்கல் வந்து ஆட் பண்ணுவோம். ஓகே ஓகே. என் ஸ்கின்னுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. ஃபைனல் ரிஜிஸ் அதுதான் ஃபைனல். சரி சரி. அந்த ஒரு கெமிக்கல் போட்டோம்னா அது வந்து சாஃப்டா இருக்கும், துணி வந்து ரொம்ப ரஃப்பா இல்லாம சாஃப்டா இருக்கும். ஓகே. மேனுவல் தான் எல்லாமே. ஓகே ஓகே. நம்ம பார்த்துட்டே இருக்கணும். சரி சரி. மேனுவல் தான் பண்றது, நம்ம பார்த்துட்டே டைமிங் செட்டிங் டைமிங் வந்து ஆட்டோமேட்டிக்கா அதை டைமிங் 10 மினிட்ஸ்னா 10 மினிட்ஸ் 20 மினிட்ஸ்னா டைமிங் நம்ம வச்சுக்கிறது தான். ஓகே ஓகே. ட்ரைன் ஆயிடுச்சு சார். சரி ஓகே. இப்போ நம்ம வந்து லோடு எடுக்கிறோம், மெயின் ஆஃப் பண்ணிக்கணும் சார். சரி. ஏன்னா லோடு எடுக்கிறோம், நெக்ஸ்ட் லோடுக்கு வந்து மெயின் ஆன் பண்ணிக்கணும். ஓகே ஓகே. ஓ துணியெல்லாம் எடுத்துக்கிறீங்க. ஓகே. ஹைட்ரோ சார். ஓகே ஓகே. மெயின் ஆன் பண்ணிக்கிறோம் சார். ஓகே. லோடு போடுறோம். ஸோ அது ஃபுல்லாக ட்ரை பண்ணோம் இல்லையா? ஆமாம் சார். ஒரு 80% வந்து இது வந்து நம்மளுக்கு தண்ணி வாட்டர் வந்து பேஞ்சு கொடுத்துரும். சரி சரி சரி. 20% வந்து நம்மளுக்கு அந்த மிஷினில் அதில் வந்து காஞ்சிடும். ஓகே ஓகே. வைக்கணும் சார். சரி. நல்ல செட்டிங்கில் தான் இருக்கு. சரி. லெவல் கரெக்டாக இருக்கணும் போடும்போது. இந்த லெவல் கரெக்டாக இருந்ததுன்னா வாட்டர் வந்து நல்லா ஏற்றும். ஓகே ஓகே. இது ஏன் நம்ம அப்படி லெவல் கரெக்டாக இருக்கிறோம்னா நம்ம மிஷின் ஸ்டேக் ஆகாம இருக்குது. ஓகே. நம்ம ஒரு சைடு வெயிட் ஆகும், ஒரு சைடு வெயிட் இல்லாமல் இருக்கும். அந்த வெயிட் என்ன செய்யணும், ஸ்ப்ரிங் வந்து எப்படி ஸ்டேக் ஆகும். ஓகே ஓகே. இந்த ஸ்டேக் ஆக வெயிட் ஈக்குவலாக ப்ராப்ளம் வரும். அதான் தெரியும். சரி சரி சரி. ஒரு லெவல் கரெக்டாக வச்சுங்க. ஓகே. க்ளோஸ் பண்ணலாம் சார். இதில் வந்து டைமிங் தான் சார். சரி. 10 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் எவ்வளோ டைம் தேவையோ சரி அவ்வளோ நம்ம டைமிங் வச்சோம். இது ஆட்டோமேட்டிக்காக டைமிங் முடிஞ்ச உடனே கட் ஆஃப் 10 மினிட்ஸ் வைக்கிறேன். ஓகே. பயங்கரமாக இருக்கு. ஓகே. இப்போ 0 வந்துருச்சு. இப்போ பிரேக் லைட் ஆன் ஆயிடுச்சு. ஓகே ஓகே ஓகே. பிரேக் லைட் ஆன் ஆனே இந்த லைட் ஆஃப் ஆனோடனே நம்ம ரின் சுற்றி இருக்குங்களா? ஓகே. ட்ரம் சுற்றி தானே நின்று. சரி. ஓடிட்டு சரி. பிரேக் லைட் ஆஃப் ஆனோடனே அது ஆஃப் ஆயிடும். ஓகே ஓகே. அப்புறமா வந்து இந்த ரவுண்ட்ஸ்ல இருக்கு இல்லையா உள்ள ஓகே. ஆஃப் ஆயிடுச்சு. ஆஃப் ஆன உடனே இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஓகே. இப்போ துணியை எடுத்து பார்க்கலாம். நல்லா ட்ரைன் ஆயிடுச்சு. ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுல? ஆமாம் சார். இதுவே ரொம்ப ட்ரை ஆன மாதிரி இருக்கு. ஆமாம், காஞ்ச மாதிரி இருக்கும். அதான் 80% உங்களுக்கு வந்து காஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இந்த மிஷினில் போட்டுட்டோம்னா ஆமாம் சார். ஸோ ஃபைனலாக ஃபினிஷ் ஆகிடும். ஃபைனல். சரிங்களா? 8 ரேசிங் அதான் சாஃப்டாகவும் இருக்கும். டோட்டலாக ஓரளவுக்கு ரொம்ப சாஃப்ட் ஆயிடுச்சு. புரியுது. ஓகே. ஃபுல்லாகவே காஞ்சி வெளியே வந்துடும். ஸோ எல்லாமே ஒரு 20 மினிட்ஸ்க்குள்ள முடிஞ்சிருது இந்த வேலை. ஆமாம். சரி. ஓகே. இது க்ளோஸ் பண்ணிடுறோம் சார். ஆன் பண்ணிக்கிறோம். சரி.
இது வந்து கூலர் மேலே இந்த பட்டன் இருக்கு இல்லையா, ஓகே ஓகே. ஹீட்டருக்கு வந்து கீழே ஏற்றினோம்னா ஹீட்டர் ஓகே ஓகே. ஹீட் ஆகும். ஓ ஹீட்டர் அப்புறம் ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு கூலிங் வேணும்னு சொன்னா இந்த பட்டன் மேலே தூக்கிட்டு ஓகே. டைமிங் 5 மினிட்ஸோ எவ்வளோ டைமிங் நம்ம செட் பண்ணிக்கலாம். சரி. இப்போ ட்ரைவிங் டைமிங் தான் நம்ம கொடுக்குறோம். சரி. ஹீட்டர் ஆன் பண்ணிட்டோம். ஓகே. டைமிங் வந்து 10 மினிட்ஸ் போதும். சரி. டைம் செட் பண்ணிடலாம். டைம் செட் பண்ணியாச்சு. ஓகே. இது வந்து டெம்பரேச்சர் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் 50 தான். சரி. அந்த 50க்கு வரும்போது வந்து ஒரு நம்மளுக்கு அந்த டெம்பரேச்சர் அது காஞ்ச மாதிரி நம்மளுக்கு ஓகே ஒரு ரிசல்ட் வரும். அப்புறம் ஆன் பண்ணுறேன் சார். சரி. கரெக்டாக 10 மினிட்ஸ் இல்லை? 10 மினிட்ஸ். சரி. இப்போ 10 மினிட்ஸ் ஓனதுக்கப்புறம் ஃபுல்லாகவே நமக்கு ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடுச்சு. ட்ரை ஆகிடும். ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடும். நம்ம 20 மினிட்ஸில் நம்ம ஏன்னா துணி வந்து எந்த அளவு இருக்குன்றது நம்ம துணிக்கு ஏற்ற மாதிரி நம்ம டைமிங் இன்க்ரீஸ் பண்ணுறோம். சரி சரி. துணி கம்மியாக இருந்ததுன்னா டைமிங் கம்மியாக வச்சுக்கிறோம். ஓகே. துணிக்கு ஒரு நிறையா இருக்குது. இந்த ஜீன்ஸ் எல்லாம் அந்த மாதிரி ஆடாக இருக்கிற துணியெல்லாம் வந்து டைமிங் இன்க்ரீஸ் 1/2 hour கூட வைக்கணும். ஓகே ஓகே. அது கம்மியாக இருக்குது இந்த பிசி துணி அப்படின்னா அதுக்கு டைமிங் வந்து நம்ம கம்மி டைமிங் நம்ம வச்சுக்கலாம். ரொம்ப நன்றி சார். ஆக்சுவலாக 3 நிமிஷம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி. கண்டிப்பாக தேங்க்யூ சார். ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. நீங்களும் வந்து இந்த கார்மெண்ட்ஸ் கம்பெனியில் வந்து வாஷிங் மிஷின் எடுக்க விரும்புறீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்களுடைய டீட்டெயிலான அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க, அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வாஷிங் மிஷின் பிஸ்னஸ் பண்ணுங்கள், நல்ல ஒரு ப்ராஃபிட் எடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு பிஸ்னஸ் வீடியோவோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.